Hello everyone, welcome back to my channel. In this video, I will show you how to use a face wash and toner also in a moisturizer. Use this CTM like a daily basis CTM. But if you want to make up the time, you will clean the face and that is on a daily basis. So, my skin is oily plus acne prone skin. That's why my skin is not excess oil. Yeah, or glow on it. But that's why the excess oil produce pimple chances. Now, I have apply this face. I have pimples because I have control of oily foods. So, that's why the pimples are. Otherwise, skin care is okay, but intake of food is the pimple. First of all, I use a face wash. This face wash is Aroma Magic. Neem and Tea Tree Face Wash, Acne Control and Oil Balancing. Because I have oily skin plus acne prone skin. Oily plus acne prone irukra appadiyana skin naakalukku idu na suggest pannuven. Also na idu mattum illa na innor video la indha face washes adhavadhu oily control la edhedu na use panni ellame paathadala na adha pathi or review poduven. Recent ah na idha dhaan paavichittu varen. It's really good for me and dry skin naakalukku vandhu idu na actually idu na recommend panna mudiyadhu because na indha personal use padi idha use panni paathadala. இது வந்து oily skin க்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் தருது. இதுல வந்து acne control and oil balancing னு தான் சொல்லி போட்டுருக்குது. நாங்க இப்ப dry skin ஆனவங்களுக்கு நார்மலாவே ஃபேஸ்ல வந்து oily இருக்காது. Oil balancing or oil control பண்ற ஒரு ஃபேஸ் வாஷ் நாங்க போடும்போது அவங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் oil கூட வெளியில வந்துருன்னு சொன்னா அவங்களோட skin வந்து இன்னும் dry ஆயிடும். சோ அவங்க இது கண்டிப்பா போட கூடாது. இது வந்து oily skin ஆனவங்களுக்கு. இதுல போட்டுருக்கு I am 100% free of parabens, soap, alcohol, artificial coloring and fragrance. I cure acne with my neem and rose extract. I help to prevent blackheads. Like இப்படி சில விஷயங்கள் போட்டுருக்குது. நீங்க இதோட பேக் சைடு வந்து வாசி பாருங்க. இதுல கட்டாயம் வந்து நாங்க சன்ஸ்கிரீன் போடணும். இதுல போட்டுருக்கு கோஷன் சன்ஸ்கிரீன் எசன்ஷியல் அவாய்ட் யூஸ் ஆன் dry sensitive skin. So dry skin naanaakkal idha pinnukku nalla vadiya washing nu sonna ungalukku theriyum and also sensitive skin irukkaravukku idhu vandu not recommendable so avoid it. Okay, next vandu toner. Na inna toner use pandren nu solli paatha na niraiya toner varsaya use panni paathran adhula enakku romba pidicha toner ondu irukku adhu vandu na toners la review podikla kaatren ippothekku na use pandrathu biotic bio cucumber pore tightening toner with Himalaya water. So, in the toner that I use pandren biotic advanced ayurveda bio cucumber face wash biocucumber toner that I use pannitiruken and enakku vandu konjam acne control aagudhu ana na idha vida innoru toner vandu use pannina adhu enakku innum better results kodutathu na adha pathi innoru video la podren I ipo use pandrela endu ketta india pombodhu adu vaangi irundhen ipo vandu inga sri lanka la vandu stock illama irukku na adha maadhiri vera adhe brand la vera vera oily control toners dhaan irukudhu na accurate andha toner வந்து நான் இன்னும் பார்க்கல சோ அதனால நான் அது யூஸ் பண்ணிறேன் dry skin ஆனவங்களுக்கு இது வந்து யூஸ் பண்றதுக்கு இதல போடல because இதல for normal to oily skin ன்னா போட்டுருக்குது சோ உங்களுக்கு எந்த skin typeஓ அந்த skin typeக்கான products நீங்க யூஸ் பண்ணும்போது அதாவது organic products யூஸ் பண்ணும்போது chemical less products யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு better result வந்து கண்டிப்பா கிடைக்கும் என்ன ஸ்கின்ன்றது முதல்ல பாருங்க உங்களோட ஸ்கின்னுக்கு ஏத்த அடுத்தடுத்த ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்க டோனர்ஸ் பத்தி நான் ஒரு ரிவ்யூ போடுறேன் அதாவது இது வந்து oily skin ஆனவங்களுக்கு ஒரு சின்ன டிப் மாதிரி தான் இது இருக்கும் and fully ஒரு oily plus dry normal skin ஆனவங்களுக்கான டோனர்ஸ் வந்து நான் போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ செய்வேன் உங்களுக்கு தேவையான அளவு 2 to 3 drops வந்து எங்கன கையில போட்டு அத ஃபேஸ்ல டப் பண்ணி அது வந்து dry ஆன பிறகு தான் நாங்க மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ண போறோம் மாய்ஸ்சரைசர் வந்து இதுதான் நிவியா Nivea Soft Refreshingly Soft Moisturizing Cream. This is what I use. And please, this is the face wash. Then in the toner, kaiyila potu.
பட் எப்படி மசாஜ் பண்ணுறல டோனரை இப்போ ஆட் பண்ணணும். ப்ளீஸ் டோன்ட் ஸ்கிப். மெயினாக வந்து ஆயிலி ஸ்கின்னாக்கள் கரெக்டாக நீங்கள் டோனர் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு ஒரு விசிபிளான ஒரு ஸ்கின்னில் வந்து ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கும், அதை நீங்கள் கரெக்டாகமாக ஃபீல் பண்ணுங்கள். இந்த நிவியா சோஃப்டில் வந்து அது கீழேயே உங்களுக்கு போட்டிருக்கும் ஃபேஸ் பாடி அண்ட் ஹேண்ட்ஸ் அண்டு நாங்கள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். இப்படி இதெல்லாம் அமௌண்ட் எடுத்துகிட்டு கட் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்ட பிறகு அண்ட் ஒன் மோர் திங், இது வந்து நான் வெயிலில் போகும்போது அப்ளை பண்ணுறது இல்லை, வீட்டில் இருக்கும்போது. நார்மலாக நான் வீட்டில் எப்போ இருக்கிறனோ அப்போ நீங்கள் நைட்டில் தூங்கும்போது அப்போக்குள்ளே தான் நான் இந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறேன். நான் அவுட் சைட் போகும்போது நான் இன்னொரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறேன். நான் வீட்டில் இருக்கும்போது அப்படி இந்த ஸ்கின்னை கேர் பண்ணுறேன்னு சொல்கிறதால நான் இந்த மூன்று விஷயங்கள் நார்மலாகவே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இதை போட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு ஸ்கின் வந்து ஹைட்ரேட்டாக இருக்கணுமன்றதால நான் இதை பண்ணிகிட்டே இருப்பேன். நான் யூஸ் பண்ணுறதா நீங்கள் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்களோட ஸ்கின்னுக்கு எது பொருத்தமாக இருக்கோ நீங்கள் அதை தான் யூஸ் பண்ணணும் கட்டாயமாக. பிகாஸ் எந்த ஸ்கின் மாதிரி உங்களோட ஸ்கின் இருக்காது, எந்த டெக்ஸ்சர் வேறையாக இருக்கும் உங்களோட டெக்ஸ்சர் வேறையாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்து தான் கட்டாயம் யூஸ் பண்ணணும். உங்களோட ஸ்கின்னுக்கு ஏற்றது எதுவோ அதை நீங்களே கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணுறது இட்ஸ் பெட்டர். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மெயினாக வந்து ஆயிலி அக்னி ப்ரோன் ஸ்கின் ஆனாக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கொண்டிருக்கும். அண்ட் இன்னும் நான் நிறைய வீடியோஸ் போடுவேன், எனக்கு டைம் இருக்கிற நேரத்தில் நான் கட்டாயம் வீடியோஸ் போடுவேன். தேங்க்யூ ஸோ மச், பை.